இது பைக்கா இல்ல சைக்கிளா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, பாக்குற பீப்புளோட ரியாக்ஷன் அப்படி தான் இருந்துச்சு. அதாவது இன்னைக்கான வீடியோல பைக்கோட இன்ஜினை சைக்கிள் வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகே, இதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு ஒரு பழைய எக்ஸல்ல இருந்து ஒரு பழைய இன்ஜின் வாங்கி வச்சிருக்கிறோம். எத்தனை பழைய ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த இன்ஜின். இந்த இன்ஜின் நம்ம சைக்கிள் அப்படியே தூக்கி வச்சு சில பல மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி ஃபிட் பண்ணி ஓட விட போகிறோம். இப்போ அதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம். சைக்கிள் இன்ஜினை ஃபிட் பண்ணுறதுக்கு சில வெல்டிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வச்சு எடுத்துக்கு வந்துட்டேன். வளவல் வீடியோ இழுக்க வேணாமே அப்படின்ட்டு. என்ன வெல்டிங் ஒர்க் வச்சிருக்கிறேன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைக்கோட செயின் ப்ராக்கெட் எடுத்து இந்த இடத்துல வெல்ட் வச்சிருக்கிறோம். அண்ட் இது வந்து உள்ளே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள சின்ன ஒரு பீஸ் கட் பண்ணி போட்டு வெளியே இழுத்து வச்சு அழகாக வெல்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ நல்லாவே சுற்றுது. அதுக்கடுத்து நம்மளுடைய இன்ஜினை வந்து இந்த இடத்துல செட் பண்ண ஒரு பிளாட் வந்து சமமாக தேவை. அதுக்காண்டி 2 கம்பி எடுத்து இந்த இடத்துல வச்சு சூப்பராக வெல்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்மளோட இன்ஜினில் வந்து பின் சைடு வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் போகிற மாதிரி 4 ஹோல்ஸ் வந்து அதில் ஆல்ரெடி இருந்துச்சு. அதுக்காண்டி நான் என்ன பண்ணேன்னா நம்ம இங்கே வெல்ட் வச்ச ஃப்ரேமில் வந்து 4 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட இன்ஜின் அப்படியே இங்கே தூக்கி வச்சு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பராக இன்ஜினை வந்து ஆடுற அளவுக்கு செம்மையாக ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்மகிட்ட செயின் இருக்குது. இதை லாஸ்ட்டாக கனெக்ட் பண்ணணும். ஏன்னா மெயினே இது தான். செயினை எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம்னா இங்கே வந்து நமக்கு இன்ஜினோட ப்ராக்கெட் இங்கே இருக்குது. இதுக்குள்ளே வந்து விட்டுட்டு இப்படியே அந்த கம்பி வழியாக விட்டு எடுத்து மறுபடியும் கீழே வந்து பைக்கோட அந்த செயின் பெரிய ப்ராக்கெட் இருக்குல்ல அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். அந்த வழியாக விட்டு எடுத்து செயினோட பல்ல கனெக்ட் பண்ணால் போதும். செயினை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மாட்டியாச்சு. இதில் மாற்றையும் சின்ன சிக்கல் வந்து வந்துச்சு. என்னென்னா நமக்கு செயின் சுத்தம் போது கரெக்டாக இன்ஜினில் போய் இந்த இடத்த இடிச்சிச்சு. இந்த இடத்துல பீஸை வந்து வெட்டி எடுத்து அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிச்சு. அதனால என்ன பண்ணேன்னா இந்த கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிங் வீல் இருக்கும்ல அதை எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சு வெல்டிங் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம செயினை சுத்தம் போது பேரிங் வீலும் வந்து சேர்ந்து சுத்தமா அப்போல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கரெக்டாக போயிட்டு வருது. அடுத்து இன்ஜின்லேருந்து வர ஆக்சிலேட்டர் ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பார் இந்த இடத்துல நம்ம திருவுற மாதிரி செட் பண்ணணும். பட் இங்கே உள்ள ஹேண்டில் பார் ரொம்பவுமே டைட்டாக வந்து இருக்குது. இதை கட் பண்ணி தான் எடுக்கலாம்ல, அதை அப்படியே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இன்ஜின்லேருந்து வர த்ராட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டில் பாருங்க ரிமூவ் பண்ண பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைட்டாக அப்படி தொடச்சிட்டு மாட்டி விட்டுருவோம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்ம சைக்கிளுக்கான ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலோட இன்ஜினை பைக்கு வைக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம சூப்பராக வந்து ஃபிட் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினுக்கு வந்து பெட்ரோல் வந்து கொடுக்கணும். அதுக்காண்டி டெஸ்டிங் டாங்க் இந்த வாங்கி பெட்ரோல் டாங்க் இந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இன்ஜின் அமர்த்தணும்ல அதுக்காண்டி ஸ்பார்க் பிளக்ல இந்த இடத்துல ஒயர் வந்து இந்த இடத்துல வருது பாருங்க. இதை கட் பண்ணிட்டு ஒரு சுவிட்ச் வச்சு இந்த வந்து அமர்த்துற மாதிரி நம்ம அமர்த்திக்கலாம். பட் அந்த செட்டப் வந்து பண்ணலை. ஏன்னா வந்து நம்ம ரேஸை வந்து விட்டால் இன்ஜின் வந்து அமர்ந்துருது. இப்போ நம்ம பெட்ரோல் ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் இன்ஜின் எவ்வளோ ஒரு ரன்னிங்கில் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறத. நம்ம டாங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு பெட்ரோலை ஊற்ற வேண்டியதான். பெட்ரோல் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிக்கர் நம்ம கையில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக கொஞ்சம் அழுத்தம் அடிக்கணும். வாவ், என்ன போடுது பாரு. எங்கள் அப்பா இப்போ பாரு சைடு என்ன போயிட்டே இருக்கு. சவுண்டு பயங்கரமாக இருக்கு. வேற லெவல். பார்த்துட்டு இப்போ நம்மளோட இன்ஜின் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக சுற்றுச்சு. அப்படி கீழே வைக்கும் போது புள்ளி பயங்கரமாக கிளம்புனுச்சு. இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் தான் இருக்குது. அதாவது என்ன நம்மளோட இன்ஜின் நம்ம உட்காந்து நம்மளை வச்சு எவ்வளோ ஸ்பீடாக இழுக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு தான் வந்து போகலாம். ரொம்ப ஸ்பீடாக வந்து போனோம்னா நம்ம சைக்கிள் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாங்காது. அப்படியெல்லாம் கடத்தியெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து இது எக்ஸலோட இன்ஜின் வந்து ரொம்பவே கெப்பாசிட்டி அதிகம். அது வந்து பைக்கு உள்ளது. நம்ம சைக்கிளில் வைக்கும்போது அது வந்து குறிப்பிட்ட ஸ்பீடு தான் வந்து போகணும். இப்போ நம்ம ரெடி பண்ண பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அவுட்டரில் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போய் ஓட்ட போகிறோம். எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது அப்படிங்கிறத இப்போ வந்து மூவ் பண்ண போகிறோம். பட் இது வந்து கையில் அடிக்கிறது ரொம்பவுமே சிரமமாக இருக்குது. ஏன்னா வந்து கை செவந்து போயிடுது. பரவாயில்ல, எல்லாம் ஒரு வீடியோ காண்டி தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு பொருள் தெரியல, நல்லா இருக்கு.
வண்டியில் மூவ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து ரோட்டுக்கு போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நார்மல் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டி பார்த்தோம், பயங்கர ஸ்பீடு வந்து அழுது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் நமக்கு வந்து வருது. என்ன ரீசன்னா சைலன்சர் வச்சிருக்கோம், அது வைக்கல. இப்போ என்ன பண்ண போறோம், மெயின் ரோட்டுக்கு போயிட்டு அது ஓட்ட போறோம். என்ன மாதிரி பீப்புள் ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகே சார், இந்த வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்குது, பயங்கர ஸ்பீடு வந்து அழுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.